வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க எக்ஸ்ப்ளோரிங் பண்ணலான்னு வந்திருக்கிறோம்னா, ஸோ நீங்க டாக் வீடியோஸ் பத்தி பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய போஸ்ட் பண்ணிருப்பேன். இந்த வாட்டி ஒரு ஃபுல் ஃபிளெக்ஸ்டு வீடியோவே போகலாம். ஸோ எங்க வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஆஃப் ரோவிக்கு தான் வந்திருக்கிறேன். இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலே ஸோ பிக்கெஸ்டா பார்த்தீங்கன்னா டாக் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ராட்வெய்லரும் தாய் பிரீட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா பிரீடுமே மிக்ஸ் பண்ணி பண்றாங்க. இதுல வந்து இவங்க ரெண்டு பிரீடுமே சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா விளையாண்டு இருக்கிறாரு இவர் நம்ம கூட வந்ததுல இருந்து. ஸோ இவங்க வந்து என்னென்னலாம் பிரீடு பண்றாங்க, இப்ப கரண்டா இவங்க கிட்ட என்ன பிரீடு இருக்குது, பிளஸ் அவுட்டர் ஸ்டேஷன்ல கேட்கறவங்களுக்கு வந்து இவங்க எப்படி டெலிவரி என்ன மேட்டர்ன்றதை நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இவங்களோட கெனலுமே நம்ம போய் விசிட் பண்ணலாம். செம்ம ஜாலியா இது. ஆக்சுவலா இந்த கையில வச்சிருக்கிறேன்ல, செம்ம ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கிறான். அதை பாருங்க. ஆக்சுவலா ஒரு டாக்னா எனக்கு ஒரு அலர்ஜி இருக்கு, ஒரு பயம் இருக்கும். பட் மேல உட்காந்து இருக்கும்போது ஒரு ஜாலியா இருக்குது. நமக்கு வந்து எல்லாத்தையும் மறந்து நம்ம ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்குது. ஹாய் ஹாய் ஹாய். சரி, நம்ம ரொம்ப நாள் ஜாலியா விளையாண்டு இருக்கிறோம். எங்க இருப்பாங்கல்ல, சோ அவங்க கிட்ட கேட்டு என்னென்னலாம் பிரீட் பண்றாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ப்ரோ, இப்ப என்னென்னலாம் பிரீட் இருக்குது. சோ அதுக்கு முன்னாடி சோ இப்ப உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் டைம் கொலாபரேஷனுக்கு வந்திருக்கேன். அதுக்கு வந்து உங்க பிராண்ட் பேரு, உங்க பேர் சோ என்னன்ற சொல்லிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம இங்க பாண்டிச்சேரியில ஹவுஸ் ஆஃப் ரோவி கெனல் வச்சிருக்கோம். ஓகே. அது முதல்ல நம்ம 2017ல இருந்து மோஸ்ட்லி அப்பையில இருந்தே இருக்கு. நம்ம அப்ப இருந்து ராட்வெய்லர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மேஜராவும் ராட்வெய்லர் மோர் தென் ஆல் பிரீட், எல்லா பிரீடுமே இருக்கு. ஆமா, அதுக்காக நாங்க எல்லாமே ஷோ டைப் வெல்ப் இம்போர்ட்ஸ் தான் நாங்க ராட்வெய்லர்ஸ் வச்சிருக்கோம். அதே மாதிரி லேப்ஸ், கோல்டன் ரெட்ரீவர், டாய் பிரீட்ல ஆல்மோஸ்ட் எல்லா பிரீடுமே எங்க கிட்ட இருக்கிறதா. இப்ப ஒரு சில நான் ரீசெண்டா ஒரு சில விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இந்த பிரீட் எல்லாம் நம்ம வளர்க்க கூடாது அப்படின்னா ஸ்டே எல்லாம் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் நீங்க பண்றீங்களா? அது என்ன பிரீட்? ஆக்சுவலா எனக்கு மறந்து போச்சு. அது ராட்வெய்லர்ஸ். அது ஏன் அந்த ரூல் உங்களுக்கு போட்டாங்கன்னா, அது ப்ராப்பரா கைடன்ஸ்ல வந்து பிரீட் பண்ணீங்கன்னா, ஸோ அது ப்ராப்பர் ஸ்டாண்ட்ல இருக்கு. ஸோ ப்ராப்பர் பெடிகிரியில வந்து நீங்க டாகை மேட் பண்ணீங்கன்னா, பிரீடர் கிட்ட ஒரு நல்ல ஸ்டாண்டர்டா மேட் பண்ணீங்கன்னா, அது பப்பீஸும் அதே மாதிரி நல்லா வரும், பிஹேவியர் வைஸும் எல்லாமே சூப்பரா வரும். இப்போ லோக்கல்ல இருக்கிறவங்களும் அதோட நார்ம்ஸ் தெரியாம, அது அனாட்டமி தெரியாம பிரீட் பண்ணிடுவாங்க. பிரீட் பண்ண உடனே அது என்ன பண்ணும், குட்டியோட டெம்பரமெண்ட் அதிகமாகும், பாஸ்டன் ஐன்ஸ் இருக்கு, அது அந்த அதெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகும். ஓகே ஓகே. சோ அதாலதான் அந்த பேட் இமேஜ் வந்ததால நீங்க இதெல்லாம் பிரீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம். ராட்வெய்லர்ஸ் அது ஏன்னு சொன்னீங்கன்னா, அது ஒன் மேன் டாக்னு சொல்றாங்க. அது ஒன் மேன் டாக் தான், ரொம்ப கார்டியன் டாக் அது. ஸோ அது ரொம்ப ஸ்ட்ராங்கான டாக். அதை வந்து ப்ராப்பரா ஒரு ஒர்க் அவுட் கொடுக்கணும், ப்ராப்பரான ஒரு நியூட்ரிஷன் ஃபுட் கொடுத்து அதை ப்ராப்பரா வச்சீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ராயான டாக். அது எந்த டாகா வேணா இருக்கும் ப்ரோ. சோ அந்த டாக் இப்ப எந்த ஒரு டாகா இருந்தாலும் நம்ம அதை கேர் பண்ணிக்கணும், அது கரெக்ட் டைம்ல மெடிசன் கொடுக்கணும்ல. சோ உங்க சைடுல இருந்து இப்ப டாக் புதுசா வளர்க்கறோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், இப்படி பாத்துங்கப்பா, டாக் ரொம்ப பத்திரமா சேஃபாவும் இருக்கும், லைஃப் லைன் நல்லாவும் இருக்கும் அப்படின்ற போது என்ன மாதிரி எப்படி எல்லாம் பாத்துக்கலாம் அவங்க வந்து அவங்களோட டாகோட லைஃப் ஸ்டைல் எப்படி எல்லாம் மாத்தலாம் அவங்க வந்து? ப்ரோ, ஒரு பப்பி ஒன்னு பை பண்றோம்னா அது லைஃப் லாங் வந்து நம்ம அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் மாதிரி. ஏன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு அபோவ் நம்ம கூட இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து என்ன ஒரு ஃபுட் கொடுக்கறதால இருந்தாலும், ஒரு வெட்டினரியனை ஃபாலோ பண்றதால இருந்தாலும், ஏதோ ஒரு வெக்கேஷன் போறோம், ஒரு நல்ல ஒரு போர்டிங் செக்ஷன் இதெல்லாம் உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல கொடுத்துட்டு ஒரு லைஃப் லாங் கமிட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா நீங்க பெட் வாங்கி நீங்க தாராளமா வளர்க்கலாம். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு என்ன சுச்சுவேஷன்ல எப்படி சூட் ஆகுதோ, ரொம்ப கொஞ்சம் லேண்ட் வச்ச மாதிரி வீடு, ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் லேண்ட் வச்சு இருக்கிறவங்கன்னா நீங்க ஒரு கார்டியன் டாக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நான் ஒரு சின்ன ஹவுஸ்ல இருக்கேன், 2 BHK ஒரு ஹவுஸ், ஒரு டாய் பிரீட் வாங்கி வச்சுக்கலாம். இப்பெல்லாம் அதிக பிரீட் வந்து போயிருச்சு உங்களுக்கு. நம்ம எந்த இடத்துக்கு வச்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி. ஆமா, நீங்க போயிட்டு ஒரு சின்ன ஒரு 2 HK ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து எடுத்துட்டு போயிட்டு நான் ஒரு 2 கிரேடன் வளர்க்க போறீங்கன்னா, ஸோ நீங்க அதை வளர்க்க முடியாது. நீங்க ஒரு கார்டியனுக்கு ஒரு டாபர்மேன் வளர்க்குறீங்க, ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்குறீங்க, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு லேபர்டாரோ இருக்கு, ஒரு கோல்டன் ரெட்ரீவர்னா ஓகே. ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல எடுத்துட்டு போய் நீங்க கிரேடனோ நீங்க ராட்வெய்லர்ஸோ அதை திரும்பி ஸ்ட்ரைனிங் டாக் எடுத்துட்டு போய் வளர்க்க முடியாது. அங்க செட் ஆகாது. அதுக்கு ஒரு டாய் பிரீட் தான் நீங்க சூட் பண்ணி வளர்க்க முடியும். நீங்க லைஃப் லாங் நீங்க கமிட்மெண்ட் இதை கொடுக்க முடியும்னா நீங்க எடுத்து கன்ஃபார்மா நீங்க டாக் வளர்க்கலாம். இப்ப அதாலே இப்ப டாக்ஸ் எல்லாம் பாருங்க அடாப்ஷன்லாம் வந்துருது. இப்ப லாக்டவுன்லாம் ரொம்ப மோசமாயிருச்சு இந்த பெட் லைஃப் ஸ்டைல்லாம். மார்க்கெட்ல ரொம்ப எல்லாருமே இப்ப என்ன பண்றாங்க, பெட் ஹோம்ஸே பிரீட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அந்த பப்பீஸ் எல்லாமே என்ன பண்ணுது, மார்க்கெட்டுக்கு வருது. அது என்ன பண்ணுறது, எல்லாமே அது சீப்பா அவங்க கொடுத்துருப்போம். இப்போ ஒரு 20 days முடிக்க அவங்க பப்பியா இருக்கு, பேபியா இருக்கும், மதர் டேக் கேர் பண்ணிக்கும். அது முடிக்க அவங்களுக்கு ஓகேவா இருக்கும். அந்த 35 days அபோ நம்ம ஃபீடிங் கொடுத்து, அது கிளீனிங் இருக்கு, அதுக்கு ஃபீடிங் கொடுக்கணும், வேக்சினேஷன் பண்ணணும், அதெல்லாம் வந்து பெட் ஓனருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரபிள் ஆயிரும். அதாலேயே அவங்க வந்து சேல் பண்ணிட்டு போயிடுறாங்க மார்க்கெட்ல. என்ன ரேட் வருதோ அந்த ரேட் கொடுங்க. அதாலேயே சில பிரீடர்ஸ்க்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும்.
ஓகே, ஸோ நீங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்களா? ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மாரி தான் சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் நீங்கள் இவ்வளோ பெரிய பப்பீஸ், சாரி இது பப்பீஸும் சொல்ல முடியாது, இவ்வளோ பெரிய டாக்ஸ்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க பாண்டிச்சேரியில் ஒரு கேனல், டாக் கேனல் ரிவ்யூ போடுங்க. லைக் அதுக்கான டைம் தான் இப்போ வந்தாச்சு. ஸோ ஹவுஸ் ஆஃப் ரோவிக்கோட டூர் தான் நம்ம இந்த வீடியோஸில் ஃபுல்லாகவே பார்க்க போகலாம் ப்ரோ. ஸோ வழக்கம் போல நம்ம கார் பைக் பண்றோம், அந்த நிலவுல போயாச்சு. ஒவ்வொரு டாகா பார்க்கலாமா? ஓகே ப்ரோ. ஃபர்ஸ்ட் என்ன டாக் ப்ரோ இன்னைக்கு? நம்ம கெனல்ல இருந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசரான ஒரு ஸ்ட்ரெட் மேல் ப்ரோ. ஓகே. நேம் வந்து சுல்தா. ஃபாதர் நீங்க வச்ச நேம். ஃபாதர் நேம் வந்து கார்லோஸ் ஆஃப் எட்லிஸ்டன்ஸ். ஓகே. ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எமினம் பெட் லைன் நேம். ஒரு ராட்வீலர் வச்சிருக்கவங்களுக்குலாம் இவனோட பெட் லைன்ஸ் தெரியும். ஓகே. ஸோ இவனோட நல்ல ஒரு ப்ரொடியூசிங் டாக். இவனோட சன்னோட உங்களுக்கு அப்கமிங் இதுலயே உங்களுக்கு ஃபுட்டேஜ்ல உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ப்ரோ. ஆமா, ரொம்ப ஃப்ரெண்ட்லி ப்ரோ. சோ இவங்களுக்கான ஃபுட்ஸ்லாம் எப்படி ப்ரோ? இவங்களுக்கு ஃபுட் பிளஸ் வந்து இவங்களோட கேரிங்க்கு வந்து என்னென்ன விஷயம் பாத்தீங்க? இவங்க வந்து லார்ஜ் பிரீட், இவங்க வாக்கிங் பிரீடால நல்ல புரோட்டீன் ஃபுட் தான் இவங்களுக்கு நம்ம கொடுப்போம். மார்னிங் சிக்கன் கொடுத்துருவோம், சிக்கன் வித் ட்ரை ஃபுட், கமர்ஷியல் ஃபுட், நல்ல ப்ரோட்டீன் ஃபுட் கொடுத்துருவோம். அதே ஒரு ஈவினிங் மீல் வந்து அதே மாதிரி ஃபுட் மீல் ஆர் சிக்கன் ஆர் பீஃப், அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரோட்டீன் கொடுத்தாதான் இந்த ஒரு ஸ்பெசிமென்லாம் டாக் நம்ம கிட்ட வரும். ஓகே. இந்த பார்க்கவே ஒரு நல்ல ஒரு கெத்தான ஒரு லுக்ல இருக்கறார்ல. ஆமா, இந்த ப்ரொஃபைல், இந்த ப்ரொஃபைல், சோ இந்த ப்ரொஃபைல்லாம் வந்து நம்ம ஒரு நல்ல ப்ரோட்டீன் ஃபுட் கொடுத்தா மட்டும் தான் இவனை நம்ம இந்த மாதிரி ஒரு இது பண்ண முடியும். ஓகே ப்ரோ, சூப்பர்ல. ஆமா ப்ரோ, இவர் யாரு ப்ரோ? நம்ம லாஸ்ட் டைம் போன வீடியோல அத வந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார்ல, அவரே வெளியே இருக்காரு. இவர் யாரு? அவரோட சன் ப்ரோ இவன். ஓ, அவரோட பையனா? ஆமா ஆமா, ஒரு 11 மந்த் ஆகுது, மேல் நம்மளுக்கு. ஓகே. பப்பி இப்ப. ஓ, பப்பி தான் ஆக்சுவலா இது. பப்பி தான். ஓகே. ஆமா, அவனோட பிளட் லைன் தான் இது, அவனோட ப்ரொடியூசிங் தான் இது. பொதுவா இப்ப ஆக்சுவலா இப்ப இந்த வீடியோஸ் ஃபுல்லா பார்த்துட்டே கீழே என்ன கமெண்ட் பண்ண வருவாங்கன்னா, ப்ரோ வீடியோஸ் போட்டீங்க பிரைஸ் சொல்லவே இல்லைன்னு கேட்பாங்க. பிரைசஸ் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட என்ன பிரைசஸ்ல இருந்து என்ன பிரைஸ் வரைக்கும் இருக்கும்? அத ஒரு ஸ்டார்டிங் பிரைஸ். ராட்வீலர் எல்லாமே ஒரு அதுக்குன்னு ஒரு நார்ம்ஸ் இருக்கு ப்ரோ. அதுக்குன்னு ஒன்று இருக்கு. இதோட ப்ரொடியூசிங் பார்த்து இது ஃபாதர் மதர் போட்டு காம்பினேஷனில் நம்ம கிட்ட ஒரு 4 ஃபீமேல் இருக்கு. அந்த ஒரு காம்பினேஷனில் ஒரு பிளட் லைனில் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகே. ஆமாம், அது வந்து நம்ம அப்பப்போ சொல்ல ஒரு டைமே வந்து இப்போ மேல்லாம் வந்து ஒரு 17,000 கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம், ஒரு ஃபீமேலுக்கு ஒரு மேலுக்கும் பண்ண இன்னும் நாங்கள் கிட்ட இன்னொரு மேல் இருக்கு, ஸ்டெட் மேல் இருக்கு, செர்கோட் எமிட்டார் ஒரு மேல் ஒன்று இருக்கு, ஒரு ஃபீமேல்ஸ் இருக்கு, எமினம்ல இருக்கு, ரெமோட் எமிட்டார்ல இருக்கு, எட்லீஸ்ட் இருக்கு, எல்லாம் ஒரு பிளட் லைன்ஸ் இருக்கு. அது வந்து டிஃப்ரெண்ட் ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். என்ன வந்தாலுமே சரி, நீங்க இப்போ பாப்பீங்களா அந்த வீடியோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, எந்த டாக் வேணுமோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. இவர் நம்பர் ஒன்லி ஸ்கிரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல ரெண்டுத்துல இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அப்படியே ஒரு வாட்ஸ்அப்ல கால் பண்ணி கேட்டுங்க, எக்ஸாக்டா உங்களுக்கு பிரைஸ் என்னன்னு சொல்லிடுவாரு. ஏன்னா இதுவுமே பைக் மாரி தான். பைக் மீன்ஸ் எது சொல்லுவாருன்னா, அந்த டே மாற அதுக்கான ப்ரைஸஸ் மாறினே தான் இருக்கும். ஏன்னா இவங்களோட டேஸும் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குதுல்ல. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எந்த டாக் வேணுன்றதை கீழே கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு சென்ட் பண்ணுங்க, எக்ஸாக்ட் ப்ரைஸ் அவங்களும் சொல்லிடுவாங்க. ஓகேவா? இது என்ன பிரீட் ப்ரோ? இவங்க என்ன பிரீட்? இவங்களா வந்து போன தடவை நம்ம பார்த்தோம் ராட்வீலர்ஸ் பார்த்துருக்கோம். ஆமா, நம்ம கிட்ட வந்து கோல்டன் ரெட்ரீவர் இருக்கு, லேபர்டோரும் இருக்கு ப்ரோ. ஓகே. கோல்டன் ரெட்ரீவர் ஒரு நல்ல ஒரு இம்போர்ட்டோட ஒரு சன் இவன். ஓகே. ஆமா, நல்ல ஒரு இங்கிலீஷ் டைப். இவன் ஃபீமேல் வந்து ரொம்ப இங்கிலீஷ் டைப் இவங்க. இதுமே கேசிஏ ரெஜிஸ்ட்ரேஷன், மோஸ்ட்லி எல்லா டாக்ஸ்க்குமே எங்களுக்கு கேசிஏ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் ப்ரோ இருக்கு. ஓகே. பப்பீஸ் கொடுத்தாலும் நாங்கள் அப்படி தான் கொடுப்போம், வேக்சினேஷன் பண்ணி தான் பப்பீஸும் நாங்கள் கொடுக்கறது. இப்போ நான் எந்த டாக் வாங்கினாலுமே சரி உங்கள் கிட்ட இருந்து அந்த லைசன்ஸ்ன்றது உனக்கு கொடுத்துருவீங்கல்ல? ஓகே, அதான் ப்ரோ. இப்போ நம்ம கிட்ட இருக்குது மோஸ்ட்லி பெட் ஓனர்ஸுக்கு வந்து கேசிஏ உங்களுக்கு மோஸ்ட்லி தேவையில்லை, அவங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு கேசிஏ பிரீட் தான் வேணும்னா அந்த நார்ம்ஸ் இருக்கு. ஓகே. ஆமாம், ஃபாதர் மதருக்கு அதோட கிராண்ட் மதர் கிராண்ட் ஃபாதர்லாம் அந்த கேசிஏ பேப்பரில் அப்ரூவ்ட் ஆயிரும். ஓகே. அதை வச்சு நம்ம அவங்களுக்கு வந்து இது பண்ணிப்பாங்க அவங்க. சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் ப்ரோ, ரொம்ப ஆக்சுவலா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்குது. இதோட மீட்டிங்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படி ப்ரோ? இதோட மீட்டிங்ஸ் வந்து எங்ககிட்ட லேபர்டோர்ல 2 மேல இருக்கு, பீகல் இருக்கு, ராட்வீலர் இருக்கு, பக் இருக்கு, பிரெஞ்ச் புல் இருக்கு. ஓகே. சோ எல்லாத்துலயுமே எங்ககிட்ட மீட்டிங்க்கு மேல இருக்கு. சோ எல்லாமே கேஷ் டெம்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம், பப்பி டெம்ஸ் எதுவுமே பண்ணதில்லை. அப்ப டெலிவரி பொறுத்த வரைக்கும் நம்ம பாண்டிச்சேரினா ஓகே, நீங்க எங்க இருந்தாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவீங்க, இல்ல அவங்களே எங்க இருந்தாலும் வாங்கிடுவாங்க. அதே டெலிவரி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்காங்க ப்ரோ? அது நம்ம மோஸ்ட்லி டிரான்ஸ்போர்ட், நம்ம கார் இங்க சென்னை எப்பவுமே நம்ம கார் போவோம். மோஸ்ட்லி நம்ம டாக்ஸ் எல்லாமே ஏசில தான் இருக்கிற டாக்ஸ் தான். 2 மீட்டர் லிமிட்டான பப்பீஸ் மட்டும் தான் இருக்கு. ஓகே. பட் ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இதுல டிரான்ஸ்போர்ட்ல அனுப்ப முடியாதுல, கொரியர் மூலமா அனுப்ப. அது கொரியர்ல டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சென்னை போறதுக்கு நம்ம கார் ரெகுலரா நம்ம கார் டிரான்ஸ்போர்ட் நம்ம வச்சிட்டு இருக்கோம். பண்ணிட்டு இருக்கோம். பர்சனலாவே நம்ம டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கோம். ஓகே. கார்ஸ் எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. சோ நம்ம ஓன் கார் போயும்போது நம்ம ஓன் கார்லயே நம்ம போட்டு அனுப்பிச்சிடுறீங்க. ஓகே. ஆர்ஜின் சைடு மதுரை கேக்கணும் 1 or 2 டேஸ்ல நம்ம மோஸ்ட்லி எங்களோட கார்லயே அனுப்பிடுவோம். தெரிஞ்சவங்க சப்போஸ் அந்த சைடு போற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இருக்காங்க, அவங்க போகும்போது கார் பப்பீஸை கொடுத்து அனுப்பிடுவோம். மோஸ்ட்லி அவங்களே வந்து எடுத்துப்பாங்க ப்ரோ. ஓகே. ஏன்னா எப்பவுமே அவங்க வேற வெக்கேஷன் மாதிரி வந்து
மாதிரி அவங்களே ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பப்பி எடுத்து. ஸோ அதுவும் கரெக்ட் தான். நீங்க வந்து இப்போ டாக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களா, காலங்காத்தாலே கிளம்பி வாங்க. நீங்க ஃபுல்லா அப்படியே பாண்டிச்சேரி ஃபுல்லா சுத்திட்டு, இல்லை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிரதரை பார்த்துட்டு டாக் ஓகே பண்ணிட்டு அவர் அதுக்குள்ள அதுக்கு விஷயம் ரெடி பண்ணுவாங்களா, பேப்பர்ஸ் எல்லாமே அப்படியே பாண்டிச்சேரி போய் ஒரு சுத்த விட்டு வாங்க. சுத்திட்டு நல்லா சாப்பிட்டு வந்தீங்கன்னா சாயந்தரம் டாக் ரெடியா இருப்பேன். அப்படியே கூட்டு நீங்க ஊருக்கு போக வேண்டியதா. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன டாக் ப்ரோ பாக்க ப்ரோ? இப்போ ஒருத்தர் ஸ்கிரீனை பார்த்து குறைச்சிட்டு இருக்கிறாருல, அவர் பேர் என்னது ப்ரோ? நம்ம கொஞ்சம் பெட்டுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரக்கர் பிடிக்கும்னு கொஞ்சம்தால எடுத்து வச்சிருக்கோம். நம்ம பர்சனல் கலெக்ஷனுக்காக எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, இது எல்லாமே ஆக்சுவலா நீங்க பர்சனலா எல்லா டாகுமே நம்ம பர்சனல் தான் ப்ரோ. ஓகே, பர்சனலுக்காக தான் எல்லா டாக்ஸுமே நம்ம. இப்போ எல்லாமே உங்க ஃபேமிலில ஒரு ஆள் மாதிரி இல்ல, ஃபேமிலி ஒரு ஆள் கல்யாணம் பண்ணி கொடுத்தான நீங்க கொடுத்தான மாதிரி அப்படிலாம் இல்ல, படிச்சுட்டு வெளியூர் போற மாதிரி வேலைக்கு நீ போய்ட்டு வாப்பா. அதே மாதிரி லிமிட்டட் தான் ப்ரோ. சம்மர் டைம்ல நம்ம பிரேக் பண்ண மாட்டோம். ஓகே, ஒன்லி வின்டர் டைம்ல மட்டும் தான். ஏன்னா இப்போ நம்மட்ட 2 டாக்ஸ் இருக்கு. லிமிட்டடான பப்பீஸ் மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோம். ஓகே, எங்களுக்கு இந்த லிட்டர்ல இருந்து எனக்கு பப்பி வேணும்னா அந்த லிட்டர்ல இருந்து மட்டும் தான் அந்த ஃபீமேல் அந்த மேல்ல மட்டும் காம்பினேஷன் பண்ணி தான் எடுப்போம். ஓகே, ஸோ இப்போ நம்ம கிணல்ல இருக்கக்கூடிய டாக்லாம் ஓரளவு ஷோ பண்ணியாச்சு. இது மட்டும் தான் கேட்காதீங்க, இன்னும் நிறைய இருக்குதுங்களா, எடுக்க முடியல. ஏன்னா உள்ள போனாலே அவங்க அளவுக்கு நம்ம பார்த்து ஒரு மாதிரி செல்லமா விளையாட ஆரம்பிக்கிறாங்களா, நம்ம அதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கே டைம் சரியா போச்சு. லைட்டும் போயிட்டே இருக்கா, அதனால எடுக்க முடியல. ஒரு சில டாக்ஸ்லாம் வந்து ஓகே, உங்களுக்கு என்ன டாகா இருந்தாலுமே சரி, பிரதர் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கால் பண்ணி கேளுங்க. ஸோ ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தா என்ன உங்களால் என்ன ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தான் இந்த ப்ரைஸ் சொல்லி இருக்கிறேன். நான் சப்ஸ்கிரைபர் வந்தால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் டூ ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க. இன்னொரு டைம் என்னென்ன டாக் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லிடுங்க. இல்ல ப்ரோ, நம்ம கிட்ட ராட்வெயிலர்ஸ் இருக்கு, லேபர்டாக்ஸ் இருக்கு, கோல்டன் ரிட்ரீவர்ஸ் இருக்கு, பக் இருக்கு, ஓகே, பீகல், ஃப்ரெஞ்ச் புல் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட. முதல்ல ஒரு சோ அப்புறம் மத்தபடி பசங்க எது கேட்டாலுமே அந்த மாதிரி இது எடுத்து தருவீங்களா நீங்க? வந்து நம்ம கிட்ட மோஸ்ட்லி நம்ம கிட்ட இருக்கிற பப்பீஸ் மட்டும் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளியே இருந்து நம்ம அதிகமாக பை பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லிட்டர் ஆச்சுன்னா ஸோ அவங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பப்பி நீங்கள் அவங்க போய் எடுத்துக்கலாம். ஓகே ப்ரோ, ஃபைன். ஓகேவா, முடிச்சிடலாமா? ஓகே ஃபைன். பிரதர் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி உங்களுக்கு எந்த பப்பீஸ் வேணாலும் இல்லை எந்த டாக் வேணாலும் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க. ஓகேவா, டாட்டா பை, see you.